இருக்கீங்க? பார்த்தீங்களா? நல்லா மழை பெய்யுது. கிளைமேட் நல்லா சில்லுன்னு இருக்குது. அதுவும் வீக்கெண்ட் அதுமா மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எல்லோரும் லேசி ஆகிடுவோம் இல்லையா? ஸோ அந்த லேசியான டே அப்போது ஒரு சிம்பிளாக ஈஸியாக ரொம்ப டேஸ்டியான ஒரு லன்ச் காம்போ தான் நம்ம அப்போ பார்க்க போகிறோம். இது வந்து சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம் அண்ட் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் அண்ட் நல்லா ஸ்பைஸியாகவும் இருக்கும், எஸ்பெஷலி இந்த மழை காலத்துக்கு. என்கிட்ட வந்து இந்த காடை முட்டையோட ஒரு பேக்கெட் இருந்தது. ஸோ காடை முட்டையில் வந்து நம்ம வந்து ஒரு பெப்பர் ரோஸ்ட் மாதிரி பார்க்கலாம். அதுக்கப்புறம் சிம்பிளாக இஞ்சி ரசம். ஸோ இஞ்சி ரசமும் காடை முட்டை பெப்பர் ரோஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் இப்போ நான் வந்து அடுப்பில் ஒரு சின்ன பாத்திரம் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து காடை முட்டையை வந்து ஃபஸ்ட்டு பாயில் பண்ணிக்கணும், வேக வச்சுக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த குட்டி குட்டி காடை முட்டையை வந்து நம்ம தண்ணியில் போட்டுடலாம். இந்த மாதிரி ட்ராப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம போட்டு அந்த சின்ன சின்னதாக இருக்கிறதுனால உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கரண்டியில் போட்டுட்டு அதை அப்படியே ட்ராப் பண்ணிவிடுங்க. இந்த காடை முட்டை இது வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணாதவங்களாக இருந்தாங்கன்னா நான் ஒரு இது சொல்லிடுறேன். நார்மல் முட்டை எப்படி வேகும், ஒரு 5 to 7 மினிட்ஸில் வெந்துடும் இல்லையா? ஸோ அதே அளவு தான் இதுவும் ஆகும். நம்ம வந்து இந்த தண்ணி கொதிச்ச உடனே முட்டையை உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் நேரத்தில் அது வெந்துடும், 5 to 7 மினிட்ஸில் வெந்துடும். அதே மாதிரி நம்ம ஷெல்லை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த எக் எடுத்துட வேண்டியதான். நம்ம இப்போ வந்து அந்த முட்டை வேகிற கேப்பில் வந்து ரசத்துக்கு தேவையானதெல்லாம் அரைச்சிடலாம். ஸோ இது இஞ்சி ரசம். ஸோ மேஜராக டாமினண்ட்டாக இருக்கிறது வந்து இஞ்சியோட ஃப்ளேவர் தான். ஸோ நான் ஒரு பெரிய இஞ்சி துண்டு வந்து எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நான் இங்கே வந்து ஒரு 4 பேருக்கு பண்ணுறேன். ஸோ இவ்வளோ எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நிறைய பேர் பண்ணுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிக அளவில் இஞ்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த இஞ்சியை வந்து கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிட்ட பூண்டு எடுத்திருக்கேன். 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். ஸோ அதையும் இதில் போட்டுக்கலாம். அப்புறமா காரத்துக்கு வந்து இஞ்சியே கொஞ்சம் காட்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு 2 வரமிளகாய் வந்து இங்கே கிள்ளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெப்பர், ஒரு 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 டீஸ்பூன் பெப்பர் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ரசத்துக்கு கண்டிப்பாக ஜீரகம் போடணும் இல்லையா? அதனால் அது ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் இதில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த மிக்ஸி ஜாரை வந்து ஒரு பல்ஸ் மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இஞ்சி ரசம் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நான் வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் மாதிரி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இஞ்சி ரசம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஹீட் ஆனதும் வந்து கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிச்சு. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கரகரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா? அந்த இஞ்சி, பூண்டு, மிளகாய் அதெல்லாமே இதில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கே அந்த ஸ்மெல் வரும், ஒரு இஞ்சியோட ஸ்மெல்லு. கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆன ஸ்மெல் வரும். அது வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கோங்க. இந்த ரசம் வந்து பேசிக்காக ரொம்ப இந்த ஃபீவர், ரொம்ப கோல்டு அந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரசம் வந்து வச்சு குடித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சளி தொந்தரவு அதுக்கெலாம் வந்து இந்த ரசம் ரொம்ப நல்லது. இப்போ ரொம்ப ஃபீவராக இருக்குது அப்படின்னா நீங்கள் தக்காளியை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து க்ளோஸ் டு 7 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ முட்டை கண்டிப்பாக நல்லா வெந்திருக்கும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வாட்டர் ட்ரெயின் பண்ணிவிட்டு இந்த முட்டை ஓடை மட்டும் எடுத்துகிட்டு பாயிலான எக்கை மட்டும் கொண்டு வரலாம். இப்போ வந்து இஞ்சி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளியை வந்து நான் வந்து அந்த ரசத்துக்கு கட் பண்ணியிருப்பேன்ல, அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இப்போ தக்காளி இதில் சேர்த்தாச்சு.
தக்காளி லைட்டாக கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிட்டு அதோடய ஜூஸஸ்லாம் கொஞ்சம் வெளியில் வந்துச்சு பார்த்திங்களா, அந்த எல்லோவிஷாக இருக்கிறதெல்லாம் அதோட ஜூஸஸ் தான். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். இப்போ புளி அதில் ஊற்றிடலாம். இப்போ தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கோங்க. எவ்வளோ ரசம் வேணுமோ தேவைக்கேற்ப நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு சின்ன டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ வந்து தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த ரசம் வந்து புளிப்பு போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ இந்த புளிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்குள்ள சுகர் போட்டுக்கோங்க. அது அந்த புளிப்பை வந்து பேலன்ஸ் பண்ணிடும். இப்போ வந்து ரசம் வந்து ஒரு கொதி வரட்டும். பேன் ஹீட் ஆகிடுச்சு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ வந்து கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை வந்து இங்கே வந்து போட்டுக்கலாம். நல்லா மணக்க இஞ்சி ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா வந்து அந்த ஸ்மெல் வந்து அப்படியே ரீட்டைன் ஆகணும். ஸோ அதனால் ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போது ஆனியன் வந்து ஓரளவுக்கு கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இப்போது மஞ்சத்தூள் ஒரு சின்ன டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படியே நல்லா டாஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா வந்து இந்த எக்கில் வந்து ஃபுல்லாக கோட் ஆகும். இப்போ வந்து தேவைக்கேற்ப சால்ட் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது நம்ம பண்ணுறது வந்து பெப்பர் ரோஸ்ட்டுன்றதுனால பெப்பர் பவுடர் இருக்கு இல்லையா, அதை அப்படியே போட்டுடுங்க. உங்களுக்கு காரம் நிறைய பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அப்படியே டாஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த பெப்பர் ஃப்ளேவர் வந்து அப்படியே வரணும். ஸோ இப்போது இந்த பெப்பர் எல்லாம் போட்டாச்சு, இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து இந்த உள்ளே இருக்கிற இந்த இது இருக்கு இல்லையா, இந்த ஆனியன், பெப்பர், உப்பு எல்லாம் போட்டுக்கோங்க. ஸோ அது எல்லாமே வந்து இந்த எக்குக்குள்ளே வரணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மிக்சரை வந்து இந்த எக்கு மேலே எல்லாம் வந்து சேர்த்து வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரோஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ ஆல்மோஸ்ட் இந்த ரோஸ்ட் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் ப்ரௌன் இருக்குது, அந்த பெப்பரோட ஃப்ளேவர் இருக்குது, முட்டை கூட ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி பபுள்ஸாக ஒயிட்டாக தெரியுது பார்த்தீங்களா, அப்படின்னா முட்டை நல்லா ரோஸ்ட் ஆகுதுன்னு இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இன்னும் ஒரு 30 செகண்ட்ஸ் வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. எக்கும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு, அந்த மசாலாவும் கொஞ்சம் கோட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து குட்டி குட்டியாக வந்து இந்த கொத்தமல்லி தலை நறுக்கி வச்சுருக்கேன், ஸோ அதை போட்டு கார்னிஷ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மணக்க இஞ்சி ரசம், காரசாரமான காடை முட்டை ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப குவிக்கான லஞ்சு. இது செஞ்சு முடிக்கிறதுக்கே வெறும் 30 மினிட்ஸ் தான் ஆச்சு. ஸோ இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய் பாய்.